ராதாவும் கிருஷ்ணரும் இவ்வளோ நேசித்தார்களா, ஏன் அவங்க திருமணம் பண்ணவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கலாம். அந்த கேள்விக்கு விதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அந்த ஒரே பரம்பொருள் நித்தியமாக 2 ரூபத்தில் இருக்கிறதான் ராதாவும் கிருஷ்ணரும். இதனால ராதா கிருஷ்ணாக்கு திருமணம் பண்ணணும்னு அவசியமில்லை. ஏன்னா 2 பேரும் ஒருத்தர் தான். வைஷ்ணவாச்சாரியார்கள் உதாரணத்துக்கு சூரியனும் சூரியன் ஒளியை குறிக்கிறார்கள். சூரியனிலிருந்து தான் சூரியன் ஒளி வருகிறது. அதனாலே சூரிய ஒளியும் சூரியனை எந்த நேரத்தில் பிரிக்க முடியாது. சூரியன் ஒளி இல்லாமல் சூரியன் இல்லை, சூரியன் இல்லாமல் சூரியன் ஒளி இல்லை. அதே போல தான் ராதா கண்ணனிலிருந்து தான் வந்தார். அப்படி இருந்தாலும் அவள் கண்ணனுக்கும் அவளுக்கும் வித்தியாசம் இல்லை. சேவை ஏற்றுக்கொள்ளவன் கண்ணன், சேவை செய்கிறவள் ஸ்ரீமதி ராதாராணி. அதனாலே பக்தர்கள் நம்ம எல்லாரும் ஸ்ரீமதி ராதாராணியோட அடைக்கலம் எடுத்துக்கொண்டு கண்ணனுக்கு எப்பொழுதும் பக்தி தொண்டு செய்யணும்னு ஆசையை வளர்த்துக்க. ஆகியாக 2 பேரும் ஒரே பரம்பொருள் தான். ஹரே கிருஷ்ணா.